உங்களுக்கு ஒரு கதை சொல்லிட்டேன் சார். ஃபிளாஷ் சீசன் 6 கடைசி பார்ட்ல டூப்ளிகேட் ஐரிஸ் கண்ணாடி பரிமாணத்துல இருந்த ஏவாவை விடுதலை பண்ணிடுறா. ஆனா அவன் நல்லவளா மாறினதால ஏவாவை அழிச்சிடுறா. அதுக்கப்புறம் தன்னோட புருஷனை கொன்னு அந்த பழிய சூடியர் பான் மேல போட்டுடுறா. அதே நேரத்துல கண்ணாடி பரிமாணத்துல இருந்த ஐரிஸ் கண்ணாடியா மாறி மறைஞ்சு போயிடுறா. இப்போ இனிமே என்ன நடக்கும்? அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். கதையோட ஆரம்பத்துல செஸ்டர் ஸ்டார் லாப்ஸ்ல இருக்கிற கார்டெக்ஸ்ல உட்கார்ந்து புக் படிச்சிட்டு இருக்கான். அப்ப வெடிப்புடல் அடிக்க உடனே கிரையோஜெனிக் சேம்பர்ல தூங்கிட்டு இருந்த பேரி எழுப்பி விடுறான். பேரி கிட்ட இப்போ 1% தாங்க ஸ்பீட் ஃபோர்ஸ் சக்தி இருக்கு. அதான் பேரி அந்த சேம்பருக்குள்ளேயே வச்சு அதை சேமிச்சு வைக்கிறாங்க. ஏவா இப்ப 2வது தெருவுல போயிட்டு இருக்கா. பேரி சீக்கிரமா போ அப்படின்னு சொல்ல பேரி அவனோட மாஸ்க மாட்டிட்டு கிளம்புறான். அடா புது மாஸ்க நானோடெக்ல பண்ணிருக்காங்க. பேரி வேகமாக வரான். அங்க அவ கண்ணாடி வழியாவே பூந்து போயிட்டு இருக்கா. பேரியும் தவி அவளை துரத்திக்கிட்டே போக நான் தான் அப்பவே சொன்னலடா உனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனை இல்ல, அப்புறம் ஏன்டா என்ன தொலை பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு அவ கேட்க ஒழுங்கா என்னோட ஐரிஸ திரும்ப கொடுத்துறியவா அப்படின்னு ஃபிளாஷ் அவளை தாக்க வரான். இவன் அசால்ட்டா மிஸ் ஆகி பேரிய தூக்கி அடிச்சிடுறா. என்னோட ஃபிராக்டல் போட்டான்ஸோ லைட் ஸ்பீட் அளவுக்கு வேகமானதான் பேரி, உன்னால என்ன தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி பிளாக் ஹோலோட ஒரு வேர் ஹவுஸ்க்கு வரா. அங்க இருக்கிற ஆளுங்க அவளை தாக்கிட்டு இருக்கானுங்க. இவ மிரர் மாஸ்டரையும் டாப்பையும் தேடிதான் இங்க வந்திருக்கான்றத செஸ்டர் கண்டுபிடிச்சிடுறான். இவ இந்த பிளாக் ஹோலையே மொத்தமா அழிக்க பாக்குறாங்க. இந்த மிரர் மாஸ்டரும் டாப்பும் கூட பிளாக் ஹோல்ல தான் இருக்காங்களா? அதான் இப்ப இங்க வந்திருக்கா. ஒரே அடியில மிரர் மாஸ்டர் சல்லியா நொறுக்கிடுறாங்க. ஏண்டி அவனை கொன்ன? ஓ உனக்கு அவன் யாருன்றதே தெரியாதுல, அவன் தான் நான் உருவாக்குன முதல் மிரர் டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லிட்டு போறா. இங்க கண்முழிச்ச ஃபிளாஷ் வேகமா வந்து பாக்குறான். நொறுங்கி போன மிரர் மாஸ்டருக்கு பக்கத்துல டாப் உடைஞ்சு போய் அழுதுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவளை சிசிபிடி கஸ்டடி அழைச்சிட்டு போயிடுறாங்க. அங்க பேரி, சிசில், ஜோ 3 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஏவா ஒரே நாள்ல பல பிளாக் ஹோல் டெக்னாலஜி அழிச்சிருக்கா. அந்த டெக்னாலஜிக்காக தான் அவன் மிரர் மாஸ்டர் கொண்டு இருக்காளா? ஆமா ஜோ, ஏன்னா மிரர் மாஸ்டர் கார்வாருக்கு விசுவாசமானவன். அது மட்டும் இல்லாம சூவ வேற கார்வாரோட கொலையில கோத்து விட்டு இருக்கா. இப்ப மொத்த ஊரும் அவ தான் கொலைகாரி நினைச்சிட்டு இருக்காங்க. நல்ல வேளை ரால்ஃப் அவளை பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டான். கேட்லினும் சிஸ்கோவும் கூட இன்னும் வரல ஜோ. இப்ப ஏவாவை தடுக்கிறதுக்கான ஒரே வழி நான் என்னோட சக்தியை திரும்ப பெறது மட்டும்தான். அதனால நான் போய் ஆர்டிபிஷியல் ஸ்பீட் ஃபோர்ஸ் உருவாக்குற வேலையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரி ஸ்டாலாப்ஸ் கிளம்பிடுறான். இப்ப சிசில் ஒரு மெட்டா ஹியூமன் லாயருங்கிறதால அவங்க டாப்புக்காக வாதாட போறாங்க. அதனால பிளாக் ஹோல் டெக்க பத்தி அவகிட்ட விசாரிக்க போறாங்க. இன்னொரு பக்கம் கண்ணாடி பரிமாணத்துல காணா போன ஐரிஸ் பேரி கூட உட்கார்ந்து சந்தோஷமா டின்னர் சாப்பிட்டு இருக்கா. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அவளுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருது. இது உண்மை இல்ல, நாம இன்னமும் கண்ணாடி பரிமாணத்துல தான் இருக்கோம்னு புரிஞ்சுக்கிட்டவன் தன்னறியாமலே சிட்டிசனுக்கு வந்துடுறா. உடனே அவ அங்க இருக்கிற லேப் மூலமா கமிலாக்கு மெசேஜ் பண்றா. அப்ப திடீர்னு ஐரிஸோட மிரட்சி அவளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுது. அந்த மிரட்சி ஐரிஸ்க்கு அவளோட பழைய ஞாபகங்களை நினைவுபடுத்தி அவளை பயமுறுத்துது. அதுல சவிதார் அவளை கொல்ற மாதிரியும் நோராவ இருக்கிற ஐரிஸையும் காட்டி பயமுறுத்துது. ஆரம்பத்துல ஐரிஸ் அவங்கள பார்த்து பயப்படுறா. ஆனா ஒரு கட்டத்துல இது நியூரல் டிசனன்ஸ் இல்ல, ஏவா தான் தன்னை குழப்பறாங்கிறத கண்டுபிடிச்சிடுறா. அதனால ஏவாவும் கண்ணாடியில தெரியுறா. பரவாயில்லையா ஐரிஸ், சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிட்டேன். என்ன ஏவா, நான் வெளியே போற வழியை கண்டுபிடிச்சிருவோம்னு பயப்படுறியா? எனக்கு என்ன பயம் ஐரிஸ், உன்னால எப்பவும் இந்த இடத்தை விட்டு தப்பிக்கவும் முடியாது, என்னோட நிபந்தனைகளுக்கு ஒத்துக்காம பேரிய உன்னால பார்க்கவும் முடியாது அப்படின்னு சொல்ல ஐரிஸ் சம கடுப்பாக அந்த கண்ணாடியை உடைக்கிறா. ஆனா அது உடையாம அலாலையா வந்து ஏவா காணாம போயிடுறா. இத நானா இப்ப பண்ணேன்னு ஐரிஸ்க்கு ஆச்சரியம் தாங்கல. அவ மறுபடியும் உட்கார்ந்து கமலாக்கு மெசேஜ் பண்றா. அப்ப அந்த மானிட்டர்லயும் அலாலையா வருது. அத பார்த்த ஐரிஸ்க்கு எதனால இப்படி எல்லாம் நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. அதே நேரத்துல ஸ்டார் லாப்ஸ்ல நேஷன் ஜஸ்டும் சேர்ந்து ஆர்டிபிஷியல் ஸ்பீட் ஃபோர்ஸ் உருவாக்குற ஒரு ஃபியூஷன் ஸ்பியரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வேலை செய்யுமா நேஷ்? என்னப்பா அப்படி கேட்டுவிட்ட? கண்டிப்பா வேலை செய்யும், ஆனா இதை சார்ஜ் பண்றதுக்கு தான் ஒரு ஃபியூல் சோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே செஸ்டர் அதை தொட வரான். அப்ப அங்க வந்த பேரி அவனை பிடிச்சிடுறான். டே மோனே, அதை தொட்ட நீ கெட்ட. ஏன்பா அப்படி சொல்ற? டே மண்டையா, அந்த ஸ்பியரை நீ தொட்டனா அது நீ தான் ஃபியூல் சோர்ஸ் நினைச்சு ஏற்கனவே கறிக்கட்டையா இருக்கிற ஒன்னா இன்னும் கறிக்கட்டையாகிறா. இவ்வளவு நேரமா இதை பத்தி நான் படிச்சு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது தூங்கிட்டு இருந்தியா? முதல்ல அவனை அழைச்சிட்டு போய் ஒரு காஃபி வாங்கி கொடுப்பா, வந்ததுல இருந்து தூங்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்ல பேரி அவனை அழைச்சிட்டு போறான். அப்ப ஹாரி நேஷோட கண்ணுக்கு தெரியறாரு. அப்ப அவர் கூடவே கவுன்சில் ஆஃப் வெல்ஸும் வராங்க. அதோட புதுசா ஹாரிசன் ஆர்சன் வெல்ஸ்னு வேற ஒருத்தர் வந்திருக்காரு. அவங்க எல்லாரும் நேஷ் கிட்ட அந்த ஆர்டிபிஷியல் ஸ்பீட் ஃபோர்ஸை இயக்கிறதுக்கான சோர்ஸை பத்தி பேசுறாங்க. மல்டிவர்ஸோட பார்ட்டிகல்ஸ் ஆன நாங்க உனக்குள்ள இருக்கிறதால அந்த பார்ட்டிகல்ஸை வச்சு உன்னால அந்த ஸ்பீட் ஃபோர்ஸை சார்ஜ் பண்ண முடியும். அப்பனா நீங்க தான் அந்த ஃபியூல் சோர்ஸ்னு சொல்ல வரீங்களா? ஆமா ப்ரோ, ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா அதை நீ பண்ணும்போது எங்களோட சேர்ந்து நீயும் அழிஞ்சிருவேன். என்னையா சொல்றீங்க? பேரிக்கு திரும்ப சக்தி கிடைக்கணும்,
கிடைக்கணும்னா ஆர்கானிக் ரெசப்டரான நீ உன் உயிரை தியாகம் பண்ணி தான் ஆகணும். அட போடா டேய், அவனுக்கு சக்தி கிடைக்க நான் ஏன்டா அவசரம் கொடுக்கணும்? அதெல்லாம் என்னால முடியாது. நான் போய் இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கான்னு பாக்குறேன். முதல்ல நீங்க எல்லாரும் இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டாரு. நேரா சிட்டிசனுக்கு வந்தவரு ஆர்கானிக் ரெசப்டர் பத்தின புத்தகத்தை படிச்சிட்டு இருக்காரு. அப்ப அலைகிரா அதை பத்தி கேட்க, இத பத்தி சொன்னாலாம் உனக்கு புரியாதுமா, நான் பேரியோட ஸ்பீட திரும்ப கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே திடீர்னு ஒரு யோசனை தோணி உடனே அலைகிராவ ஸ்டார் லாப்ஸ் கலெக்ட் வராரு. அங்க டீம் கிட்ட எனக்குள்ள இருக்கிற மல்டிவர்சல் பார்ட்டிகல்ஸ் ஃபியூல் சோர்ஸா பயன்படுத்தி இதை சார்ஜ் பண்ண முடியும்பா. எங்க அவ்வளவு பெரிய மல்டிவர்சல் பார்ட்டிகல்ஸ் இந்த ஸ்பேருக்குள்ள கனெக்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு தான் அலைகிராவை கூட்டிட்டு வந்திருக்கேன். அவளோட யூவி ரேஸை வச்சு அந்த பார்ட்டிகல்ஸ் அவளால கனெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. அலைகிராவும் நாஷ்குள்ள இருக்கிற அந்த பார்ட்டிகல்ஸ் ஸ்பேருக்குள்ள அனுப்ப ஆரம்பிக்கிறா. ஆரம்பத்துல அது நல்லா வேலை செஞ்சு மெஷின் சார்ஜ் ஆகுது. ஆனா அலைகிராவால நாஷோட பார்ட்டிகல்ஸ் தொடர்ந்து அந்த ஸ்பேருக்குள்ள கனெக்ட் பண்ண முடியல. அப்ப அந்த பார்ட்டிகல்ஸ் வெடிக்க போகும்போது பேரி அவளை காப்பாத்திட்டான். ஆனா அந்த பார்ட்டிகல்ஸ் பேரிய பாதிச்சிடுது. அதனால பேரி இப்ப எல்லா வெல்ஸ் மாதிரியும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அவன் ஹெச்ஆர் வெல்ஸ் மாதிரியும் ஷெர்லாக் வெல்ஸ் மாதிரியும் மாறி மாறி பேச என்னடா நடக்குதுங்கன்னு டீம் எல்லாரும் குழம்பி போறாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஹாரி உடம்புக்குள்ள இருந்த எல்லா வெல்ஸும் பேரியோட உடம்புக்குள்ள கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்காங்கன்னு தெரியுது. பேரி வேற திடீர்னு மங்கி விழுந்துடுறானா. உடனே அவனை மெட்பேக்கு கூட்டிட்டு போய் செக் பண்ணி பாக்குறாங்க. அவனை சோதிச்சு பார்த்த கிடியன் இப்ப பேரியோட உடம்புக்குள்ள நிறைய வெல்ஸ் இருக்கிறதால பேரியோட செரிப்ரல் கார்டெக்ஸ் ஓவர்லோட் ஆயிடுச்சு. இப்படியே போனா கொஞ்ச நேரத்திலே பேரி செத்துருவான்னு சொல்றா. இப்ப என்ன பண்றதுனே தெரியாம டீம் முடிச்சிட்டு இருக்காங்க. என்னாலதான் எல்லாமே நடந்துச்சு. நான் தான் அந்த பார்ட்டிகல்ஸ கட்டுப்படுத்தி இருக்கணும். இல்ல அலைகிரா, உன்னோட யூஏ விட ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்கானிக் ரெசப்டரால தான் அதை கட்டுப்படுத்த முடியும். ஆர்கானிக் ரெசப்டரா? நீங்களும் அதை பத்தி தானே படிச்சிட்டு இருந்தீங்க நேஷ். எங்க கிட்ட இருந்து ஏதாவது மறைக்கிறீங்களா? ஆமா, நான் மறைச்சேன். ஏன்னா நான் தான் அந்த ஆர்கானிக் ரெசப்டரே. நான் என்னோட உயிரை இழக்க விரும்பலப்பா. உங்க நிலைமை எனக்கு புரியுது நேஷ். ஆனா பேரி இதுக்காக உங்களை சாக விட மாட்டான். சரி விடுங்க, முதல்ல நான் பேரி உடம்புல இருந்து அந்த பார்ட்டிகல்ஸ் எடுக்கிறேன். உன்னால அதை உறிஞ்சிக்கிற மாதிரி ஏதாவது டிவைஸ் உருவாக்க முடியுமா? என்னால பார்ட்டிகல் மேக்னெட்டை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்ல உடனே செஸ்டும் அலைகிராவும் வேலைய ஆரம்பிக்கிறாங்க. நேஷ் பேரியோட பக்கத்திலே உட்கார்ந்துருக்கு. கொஞ்ச நேரத்துல பேரி கண் முடிக்கிறான். ஆனா இந்த தடவை ஹாரிசன் வெல்ஸா நேஷ் கிட்ட பேசுறாங்க. அப்ப நேஷ் அவர்கிட்ட இத்தனை வெல்ஸுங்க இருக்கும் போது நான் மட்டும் ஏன் உயிரோட இருக்கேன்னு எனக்கு புரியல ஹாரி. நீங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்க. ஆனா நான் இந்த மல்டிவர்ஸை அழிச்சவன். நான் ஒரு சரியான சுயநலவாதி ஹாரி. நாங்களும் அப்படிதான் நேஷ் இருந்தோம். நான் ஜூம் கூட வேலை பார்த்து டீம் ஃபிளாஷ் ஏமாத்தினேன். ஹெச்ஆர் அவங்க கிட்ட போய் சொன்னா ஷெர்லாக் அவனோட ரகசியங்களை மறைச்சு வச்சிருந்தான். இப்படி எல்லாரும் ஒவ்வொரு காரணத்துக்காக உடைஞ்சு போய் தான் டீம் ஃபிளாஷ்க்கு வந்தோம். ஆனா அவங்க நம்மள ஒரு புது மனுஷங்களா மாத்துறாங்க நேஷ். அதனாலதான் நாங்க எல்லாருமே பேரிக்கு அவனோட ஸ்பீட திரும்பி கொடுக்கணும்னு முடிவு பண்ணோம் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் சிசிபிடில சிசில் டாப்பா விசாரிச்சிட்டு இருக்காங்க. அவன் அந்த பிளாக் ஹோலோட ஆயுதத்தை பத்தி எல்லாம் மிரர் மாஸ்டருக்கு தான் தெரியணும் ஒப்பாரி வைக்க சிசில் அவங்களோட சக்தியை பயன்படுத்தி அவ பொய் சொல்றான்றத கண்டுபிடிச்சிடுறாங்க. நீ பொய் சொல்றாங்கிறது எனக்கு தெரியுது டாப். அது மட்டும் இல்லாம உன்னோட வெர்டிகோ சக்தியையும் தாண்டி நீ வேற ஏதோ பண்ற. ஒழுங்கா உண்மை என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்ல டாப் அவளோட சக்தியை சிசில் மேல பயன்படுத்தி அவங்களோட பயத்தை வெளிக்கொண்டு வரா. இவ மத்தவங்களோட மைண்டுக்குள்ள பூந்து அவங்க எதை நினைச்சு பயப்படுவாங்களோ அதை திரும்ப திரும்ப காட்டி பயமுறுத்துறாங்க. அதனால சிசிலும் இப்ப ரொம்ப பயந்து போயிடுறாங்க. ஆனா நான் தாமா மிரர் மாஸ்டர் ஏவா கிட்ட பிடிச்சு கொடுத்ததே. அதுக்காக ஏவாவும் அவங்களோட அடுத்த திட்டத்துல என்ன சேர்த்துக்கிறதா சொல்லிருக்காங்க. அந்த திட்டத்தை பிளாஷால கூட தடுத்து நிறுத்த முடியாது தெரியுமா? அதெல்லாம் இருக்கட்டும், என்னம்மா நீ உன் சக்தியை பார்த்து நீயே பயப்படுற? ஆமா, நான் பயப்படுறேன் தான். ஒருவேளை எங்க நானும் உன்ன மாதிரியே மாறிடுவோன்னு பயப்படுறேன். இப்ப அந்த பயத்தை நீ தெரிஞ்சுக்க விரும்புறியா டாப் அப்படின்னு கேட்டு அவளோட சக்தியை அவளுக்கு எதிராக திருப்பி விட்டுறாங்க. அதுல பயந்து போன டாப் எல்லா உண்மையும் சிசில் கிட்ட சொல்லிடுறா. சிசிலும் நேரா ஜோ கிட்ட வந்து அவ சொன்னதை சொல்றாங்க. ஒரு ஜெட் மிச்சம் இருக்கிற மொத்த பிளாக் ஹோல் டெக்கையும் எடுத்துக்கிட்டு இப்பதான் கிளம்பிருக்கு ஜோ. அதுல டாப் பாம்ப ஃபிக்ஸ் பண்ணிருக்கா. அது மட்டும் வெடிச்சதுன்னா சென்ட்ரல் சிட்டில இருக்கிற நூற்றுக்கணக்கான பேர் இறந்துருவாங்க ஜோ. இப்ப இத பேரியால கூட தடுக்க முடியாது அப்படின்னு சொல்ல உடனே ஜோ இத ஸ்டார் லாப்ஸ்ல இருக்கிற டீம் கிட்ட சொல்றாரு. அதனால அவங்களும் அவசர அவசரமா வேலைய ஆரம்பிக்கிறாங்க. நேஷ் இந்த பார்ட்டிகல் மேக்னெட் டிவைஸை மாட்டிக்க அலைகிரா பேரி உடம்புல இருக்கிற பார்ட்டிகல்ஸை வெளியே தள்ளுறா. அத நேஷ் அந்த டிவைஸ் மூலமா தனக்குள்ள எடுத்துக்கிறாரு. இதனால பேரி சரியாயிடுறான். இருந்தாலும் பேரியால அந்த ஜெட்டை தடுக்க முடியாதுங்கிறது டீமுக்கு தெரியுது. உன்னோட ஸ்பீட திரும்ப கொண்டு வரதுக்கு ஒரே வழிதான் இருக்கு பேரி அப்படின்னு சொல்லி நேஷ் அந்த ஸ்பியர்ல கைய வச்சிடறாரு. வேணா நேஷ், இதுக்கு நம்ம வேற வழியை கண்டுபிடிப்போம். இப்போதைக்கு இதை விட்டா வேற வழியும் இல்ல, அதுக்கான நேரமும் இல்ல பேரி. என்னால அலைகிரா நீ செஸ்டர் நீ எல்லாரும் சாகிறத வேடிக்கை பார்க்க முடியாது. உண்மையை சொல்ல போனா நான் இப்பதான்டா பெருமையா உணர்றேன். கவுன்சில் ஆஃப் வெல்ஸும் இதை தான் விரும்புறாங்க அப்படின்னு சொல்ல அந்த மெஷின் சார்ஜ் ஆயிடுது. அப்ப நேஷ்குள்ள இருக்கிற ஹெச்ஆர் வெல்ஸ் ஷெர்லாக் வெல்ஸ்னு எல்லாரும் பேரிக்கு வெடி கொடுக்குறாங்க. கடைசியா வெளியே வந்த ஹாரி, நான் இங்க வரும்போது ஒரு கோவக்காரனா சுயநலவாதியா உடஞ்சு போய் தாண்டா வந்தேன். நீ தான் என்ன ஒரு புது மனுஷனா மாத்தின. அதுக்காக நான் எப்போதுமே உனக்கு கடமைப்பட்டிருக்கேன் பேரி அப்படின்னு சொல்ல பேரி அப்படியே கலங்கி போயிடுறான். ஓடு பேரி ஓடு அப்படின்னு ஹாரி சொல்ல பேரியும் ஸ்பீட் லேப்ல ஓட ஆரம்பிக்கிறான். அப்ப நேஷ் கடைசி அலைகிராவை பார்த்து நான் போயிட்டு வரமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிக்கிறாரு. அதை பார்த்து அலைகிராவால தாங்கிக்கவே முடியல. பேரியும் ஸ்பீட் லேப்குள்ள அழுதுகிட்டே ஓடிட்டு இருக்கான். அப்ப நேஷ் முழுசா கரைஞ்சு போனா மெஷின் சார்ஜ் ஆயிடுது. அதுல இருந்து ஸ்பீட் ஃபோர்ஸ் வெளிப்படுது. அப்ப அந்த லைட்னிங் பேரி மேல பட பேரிக்கு திரும்பவும் சக்தி கிடைச்சிடுது. நகரத்தை நோக்கி வந்து
வந்துகிட்டு இருக்க அந்த ஜெட் கிட்ட வந்தவன் வேகமா ஒரு பில்டிங் மேல ஏறி ஒரே ஜம்ப்ல ஜெட்டுக்குள்ள வந்துடுறான். அதுல ஒட்டி இருந்த அந்த பாம்பு எடுத்து வீச அது வானத்திலே வெடிச்சு சதறிடுது. ஜெட்டும் அங்க இருந்து போயிடுது. அதுக்கப்புறம் பேரி திரும்ப ஸ்டாலாப்ஸ்க்கு வந்து பாக்குறான். நாஷ் இருந்த இடத்துல வெறும் சாம்பல் தான் இருக்கு. அத பார்த்தபடியே கண்ணீரோட கொஞ்ச நேரம் அங்கேயே உட்கார்ந்துருக்கான். அதுக்கப்புறம் எல்லாரும் லான்ச்சுக்கு வராங்க. அந்த ஜெட்ல இருந்த டெக்னாலஜிஸ் ஆர்க சீஸ் பண்ணிட்டதா பேரி சொல்றான். நாஷ நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்ட அலேக்ரா, நான் இப்பதான் அவர்கிட்ட நெருங்கவே ஆரம்பிச்சேன், ஆனா அதுக்குள்ள அவர் என்ன விட்டுட்டு போயிட்டாரு. நீ எதுக்கும் கவலைப்படாத அலேக்ரா, நாஷ்க்கு நீ கிடைச்சதுக்காக அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. நான் டீம்ல இருக்கிற மத்த எல்லாருக்கும் இத பத்தி சொல்லணும். சிஸ்கோக்கு ஹாரி ஒரு அப்பா மாதிரி. இது எப்படி அவன் தாங்கிக்க போறானே தெரியல. என்னதான் நாம அவர் இழந்திருந்தாலும் அவர் எப்போதுமே நம்ம நினைவுகள்ல வாழ்ந்துகிட்டு தான் இருப்பாரு. நாம நாஷோட தியாகத்தை பெருமைப்படுத்தணும். அதோட நான் உங்களுக்கு பெரிய நன்றி சொல்லி ஆகணும் காய்ஸ். நீங்க இல்லாம இதனால பண்ணிருக்கவே முடியாது. இன்னும் எதுவும் முடியல பேரி. நாம அடுத்த ஐரிஸையும் கமிலாவையும் காப்பாத்தி ஆகணும். நாம கண்டிப்பா எல்லாரையும் திரும்ப கூட்டிட்டு தான் வரப்போறோம் அலேக்ரா அப்படின்னு பேரி சொல்லிட்டு இருக்கான். அதே நேரத்துல மெக்லாக்ல ஏவா பிளாஷ் குண்டு வெடிப்புல இருந்து நகரத்தை காப்பாத்திட்டாருன்னு அலேக்ரா போட்ட செய்தியா பாத்துட்டு இருக்கா. அப்ப அந்த டேபிள்ல கார்வாரோட ஒரு டிரைவ் கிடக்கு. அதை எடுத்து போட்டு பார்த்தா அதுல ஏவாக்காகனு ஒரு வீடியோ இருக்கு. அத பார்த்த உடனே என் மனைவி செத்துட்டா, நீ என் மனைவி இல்ல, நீ மனுஷியே இல்லன்னு கார்வார் சொன்னது இவளுக்கு ஞாபகம் வருது. அதனால ஒரு தயக்கத்தோடய அந்த வீடியோ ஆன் பண்ணி பாக்குறா. பார்ட்டிகல் ஆக்சிலரேட்டர் வெடிப்பன்னைக்கு ஏவா கண்ணாடியில மோதி கீழே விழுந்திருக்கா. ஆனா அந்த செகண்டே அவ செத்து போயிடுறா. கார்வார் யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திட்டு இருக்கான். இவளுக்கு ஒண்ணுமே புரியாம மறுபடியும் ரிவைண்ட் பண்ணி பாக்குறா. அப்ப ஏவா அந்த கண்ணாடியில மோதும் போது ஒரு மிரர் டூப்ளிகேட் உருவாகி உள்ள போகுது. அப்பனா நாமளும் ஒரு மிரர் டூப்ளிகேட்டா அப்படின்னு ஏவா செம்மையா அதிர்ச்சி ஆயிடுறா. இது பெரிய ட்விஸ்ட் இல்ல. மறுநாள் காலையில சிஸ்கோ அட்லாண்டிஸ்ல இருந்து திரும்ப வந்துடுறான். அப்ப டீம் நாஷ், ஷெர்லாக், ஹாரின்னு எல்லாரோட பொருட்களையும் ஒரு ரூம்ல வச்சு அவங்களுக்கு மரியாதை செலுத்துறாங்க. அதோட அந்த ரூம்ல இது வரைக்கும் டீம் இழந்த எல்லாரோட பொருட்களையும் வச்சு ஒரு நினைவகத்தையே உருவாக்கி இருக்காங்க. நம்மளோட வெற்றிக்கு எப்போதுமே பக்கபலமா ஒரு வெல்ஸ் இருந்திருக்காரு. அதோட நம்மளுக்கு எந்த பிரச்சனைக்கு விடை தெரியலனாலும் அதை தீர்த்து வைக்க கவுன்சில் ஆஃப் வெல்ஸ் நம்மளுக்கு உதவி இருக்காங்க. ஆனா இப்ப அவங்க யாருமே நம்ம கூட இல்ல அப்படின்னு சொல்லி பேரி ரொம்ப வருத்தப்படுறான். சிஸ்கோ நாஷோட பேக் அங்க வச்சுட்டு, வெல்ஸ் மாதிரி புத்திசாலியான ஆட்களை நான் பார்த்ததே இல்ல, அவங்க ஒவ்வொருத்தரும் நம்மளுக்கு ஒவ்வொரு தூண் மாதிரி இருந்தாங்க அப்படின்னு அவங்கள பத்தி ரொம்ப பெருமையா பேசுறான். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களோட வருத்தங்களை தெரிவிச்சுட்டு ஒவ்வொரு பக்கம் சோகமா போயிடுறாங்க. பேரி மட்டும் அங்கே நின்று அந்த பேக்கையே பார்த்துட்டு இருக்கான். அலேக்ராவும் சிட்டிசனுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவளோட மாற்றான் நாஷ் கூட இருக்கிற போட்டோவை பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கா. அப்ப யதார்த்தமா லேப்ப பாக்குறா. அதுல ஐரிஸ் கமிலாக்கும் சிங்குக்கும் கண்ணாடி பரிமாணத்துல அனுப்பின மெசேஜ் வந்திருக்கு. ஏவா நம்மள கவனிச்சிட்டு இருக்கா, அதனால ஜாக்கிரதையா 7 மணிக்கு ஸ்பீட் லேபுக்கு வந்துருங்கன்னு சொல்லி எழுதியிருக்கா. அதை பார்த்து அதிர்ச்சியான அலேக்ரா லேப் எடுத்துக்கிட்டு ஸ்டாலாப்ஸ்க்கு கிளம்புறா. அந்த நேரத்துல ஸ்டாலாப்ஸ்ல சிஸ்கோ பேரி அழைச்சிட்டு வந்து கண்ணாடி பரிமாணத்துக்குள்ள போறதுக்காக உருவாக்கி இருக்கிற கேட்வேவை காட்டுறான். நான் அட்லாண்டிஸ்ல இருந்து எடுத்துட்டு வந்த டிவைஸ் இதுல பொருத்திட்டேன்ப்பா, ஆனா நானும் செஸ்டரும் இன்னும் சில பிரச்சனைகள் இதுல இருக்கிறத கண்டுபிடிச்சோம். ஆமா செஸ்டங்க, அவன் பாட்டியை கூட்டிட்டு இங்க வெளியே போயிருக்கானாப்பா. சரி மேல சொல்லு. நாம கண்ணாடி பரிமாணத்துக்குள்ள போறதுக்கான கேட்வேவை திறக்கிறதுக்கு 2 பிரச்சனை இருக்கு. முதல் பிரச்சனை என்னன்னா அப்படின்னு போர்டுல எழுத போக அவன் எழுதுறதுக்கு முன்னாடி அவன் என்ன எழுத வந்தானோ அது எல்லாமே பேரிக்கு தெரிஞ்சிடுது. அந்த பரிமாணத்துல இருந்து வெளியே வரப்போ ஏற்படுற பாதிப்பை எப்படி தடுக்கிறதுன்னு உனக்கு தெரியல, சரியா? ஆமா, அது உனக்கு எப்படி தெரியும்? இப்ப நீ தானடா எழுதுன, நான் அதை பார்த்தனே. இன்னும் எழுதவே இல்லடா, எழுததான் போனேன். சரி கேளு. அந்த பிரச்சனையை தடுக்க தான் ஏவா ராம்சேவோட ரத்தத்தை பயன்படுத்தி இருக்கா. இப்ப நான் போய் அந்த பைத்தியக்காரன் கிட்ட ரத்தத்தை கேட்டா கண்டிப்பா அவன் தரமாட்டான். ஆனா அது கூட ஒரு பிரச்சனையே இல்ல. இப்ப பிரச்சனை என்னன்னா அப்படின்னு மறுபடியும் எழுத போறான். பேரிக்கு அதுவும் தெரிஞ்சிடுது. ஐரிஸ், கமிலா, சிங் 3 பேரும் சரியா கண்ணாடி பரிமாணத்துல எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சாதான் நம்மளால அவங்கள வெளியே கொண்டுட்டு வர முடியும்ல. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சிஸ்கோ பயங்கரமான அதிர்ச்சியில இருக்கான். அப்ப அங்க வந்து அலேக்ரா ஐரிஸ் அனுப்பின மெசேஜ் அவங்க கிட்ட காட்டுறா. ஐரிஸோட மன அலைகள் கண்ணாடி பரிமாணத்துல இருக்கிற சமநிலை அடைஞ்சிருக்கு, அதனாலதான் அவளோட மெசேஜ் இந்த உலகத்தை அணுகி இருக்கு அப்படின்னு பேரி சொல்ல அலேக்ரா ஒண்ணுமே புரியாம திருன்னு முடிச்சிட்டு இருக்கா. இவன் எப்படி இதெல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறான்னு சிஸ்கோக்கு பைத்தியமே பிடிச்சிடுது. இன்னொரு பக்கம் மெக்லாக்ல படையப்பா நீலாம்பரி மாதிரி ஏவா அந்த வீடியோவையே திரும்ப திரும்ப பாத்துட்டு இருக்கா. அப்ப சன்ஷைன் உள்ள வர உடனே அந்த வீடியோவை ஆஃப் பண்ணிடுறா. சன்ஷைனுக்கு இவன் முகத்தை பார்த்தோன்னே இங்க ஏதோ தப்பா இருக்குன்றது புரிஞ்சிடுது. நீங்க எதையாவது எங்க கிட்ட இருந்து மறைக்கிறீங்களா? சேச்சே அதெல்லாம் ஒண்ணு இல்லையே, உங்கள்கிட்ட போய் நான் என்னத்த மறைக்க போறேன். சரி போன வேலை என்னாச்சு? நாங்க கார்வாரோட எல்லா ஸ்டாஷ் ஹவுஸையும் காலி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப கடைசியா இருக்கிற ஒன்னத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப சரி, அந்த கடைசி ஸ்டாஷ் ஹவுஸ நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறா. இங்க ஸ்டாலாப்ஸ்ல பேரிக்கு என்னாச்சுன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்த சிஸ்கோ எப்பா அந்த ஆர்டிபிஷியல் ஸ்பீட் ஃபோர்ஸ் இவனுக்கு வேகமா யோசிக்கிற திறனையும் கொடுத்துருக்குப்பா. இப்ப பேரியால கிட்டத்தட்ட டிவோ மாதிரி வேகமா யோசிக்க முடியும். வேகமானா எந்த அளவுக்கு அதையும் டெஸ்ட் பண்ணி பாத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு குவாண்டம் பால் எடுத்து காட்டுறான். இந்த குவாண்டம் பால்ல வெளிப்படுற கைனெட்டிக் எனர்ஜியால இதை தூக்கி போட்டா அது எந்த திசையில
போகும்னு யாராலையும் கணிக்கவே முடியாது. இதை பேரி எப்படி கண்டுபிடிக்கிறான்னு பாப்போமா அப்படின்னு பேரிய திரும்ப சொல்லிட்டு பால தூக்கி போடுறான். பேரியும் திரும்ப நின்னு பால் செவுத்துல பட்டு லேம்ப்ல பட்டு ஒயர்ல பட்டு என் கைக்கு வரும் பாருன்னு கை நீட்டேன். அதே மாதிரி அது பட்டு பட்டுன்னு பட்டு பேரியோட கையிலே வந்து உட்காந்துக்குது. காய்ஸ், எனக்கு இப்ப அந்த கேட் வேவை எப்படி திறக்கிறதுன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சட்டுன்னு போய் ஒரு பவுடர் எடுத்து வந்து பட்டுன்னு எல்லாத்தையும் எழுதி சிஸ்கோக்கும் அலேகராக்கும் புளி போட்டு விளக்குறான். ஏவா ராம்சேவோட ரத்தத்தை பயன்படுத்தினதுனால அதுல உள்ள டார்க் மேட்டர் போட்டான்ஸ் ஏவா வெளியில வரும்போது அவளோட இணைஞ்சிருக்கும் அப்படின்னா அந்த போட்டான்ஸை கலெக்ட் பண்ணா கேட் வேவை திறந்துடலாம்ல. ஆனா அந்த போட்டான்ஸை கலெக்ட் பண்ற டிவைஸை கண்டுபிடிக்க பல வருஷம் ஆகுமே அப்படின்னு சொல்லி வாய மூடல பேரி இன்னொரு போர்டை எடுத்துட்டு வந்து டிவோ சேர சிங்க் பண்ணி டேக் அண்ட் என்ஹான்சர் அப்கிரேட் பண்ணா அதை உருவாக்கிடலாம். அதனால ஏவா இப்போ எல்லா ஸ்டாஷ் ஹவுஸையும் அழிச்சிட்டதால அவ அடுத்து இந்த ஸ்டாஷ் ஹவுஸுக்கு தான் கண்டிப்பா வருவா அப்படின்னு சொல்ல டீமும் அதுக்கான வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இங்க கண்ணாடி பரிமாணத்துல கமிலா உன்னோட மெசேஜ் கிடைச்சிருச்சு ஐரிஸ், நான் ஸ்பீட் லேபுக்கு வந்துடுறேன் அப்படின்னு எழுதிட்டு இருக்கா. அப்ப ஐரிஸ் எங்க வந்துடுறா. அப்பாடா ஒரு வழியா வந்துட்டியா, எங்க நீ நியூரல் டிசோனன்ஸால ரொம்ப பாதிக்கப்பட்டியோ நான் பயந்துட்டேன். அது நியூரல் டிசோனன்ஸ் இல்ல கமிலா, இந்த ஏவா தான் என்ன போட்டு குழப்பி இருக்கா. நான் ரொம்ப நாளா இங்க இருக்கிறேனா, அதனால என்னால இந்த இடத்த கட்டுப்படுத்த முடியுது. அதை வச்சுதான் நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணேன். ஆமா சிங்க பாத்தியா, அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரா? இல்ல ஐரிஸ், நான் தேடி பார்த்துட்டேன், அவர் எங்கேயுமே கிடைக்கல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஐரிஸ். நீ எதுக்கும் கவலைப்படாத கமிலா, நாம 3 பேரும் ஒண்ணு சேர்ந்து கண்டிப்பா இங்க தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவளை ஸ்பீட் லேபுக்கு அழைச்சிட்டு போறா. இன்னொரு பக்கம் அந்த கடைசி ஸ்டாஷ் ஹவுஸ்க்கு வந்த ஏவா அங்க இருக்கிற கார்ட்ஸ் எல்லாரையும் அடிச்சு துரத்திட்டு அங்க இருந்த ரெஃப்ளெக்டிவ் சிப் டெக்னாலஜி எடுத்துட்டு போறா. அத ஃபிளாஷும் சிஸ்கோவும் மறைஞ்சிருந்து பாத்துட்டு இருக்காங்க. ஏவா ஏன் அளவுக்கு வேகமானவர், அவளை யாராவது திசை திருப்பினாதான் என்னால அந்த பார்ட்டிகல்ஸை கலெக்ட் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் நான் இன்னொரு ஆளை கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கில்லர் ஃப்ராஸ்ட் அங்க வரா. அவ ஏவாவை தாக்க ஆரம்பிக்க 2 பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்ப ஃப்ராஸ்டியோட தாக்குதல இருந்து ஏவா தப்பிக்கிறா. பேரி ஃபிளாஷ் டைம் உருவாக்கி அவளுக்கே தெரியாம அந்த பார்ட்டிகல்ஸை டெக் அண்ட் டிவைஸ் மூலமா கலெக்ட் பண்ணிடுறான். அப்ப ஏவா ஃப்ராஸ்டியை தாக்க சிஸ்கோ பேரி கிட்ட அவளுக்கு உதவி செய்ய சொல்றான். ஆனா பேரி ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்துட்டு அவளுக்கு உதவாம வேடிக்கை பாக்குறான். இதனால கேட்லினுக்கு ரொம்ப மோசமா அடிபட்டது. உடனே சிஸ்கோ உள்ள பூந்து ஏவாவை சுட ஏவா வேகமா ஓடி போய் அங்க இருந்து ஆயுதத்தை காலி பண்ணிட்டு ரெஃப்ளெக்டர் சிப் மூலமா அங்க இருந்து தப்பிச்சிடுறா. இவங்க 2 பேரும் ஃப்ராஸ்டியை தூக்கிட்டு ஸ்டாலாப்ஸ்க்கு வராங்க. இப்ப ஃப்ராஸ்டியோட ஹீலிங் சக்தி வேகமா இல்லாததால ஃப்ராஸ்டி உயிருக்கு போராடிட்டு இருக்கா. அப்ப பேரி வேகமா ஒரு கியூரை தயார் பண்ணி ஃப்ராஸ்டிக்கு போட போக, என்னடா அது, அதை டெஸ்ட் பண்ணியா? நான் என் மண்டக்குள்ளேயே 2000 தடவை சோதிச்சு பார்த்துட்டேன் அப்படின்னு அந்த கியூரை போட்டு விடுறான். உடனே ஃப்ராஸ்டியும் சரியாயிடுறா. நீ ஏன்டா அவளை காப்பாத்தாம வேடிக்கை பார்த்த? நான் ஏவா கூட சண்டை போட்டிருந்தா டெக் அண்ட் டிவைஸ்க்கு பாதிப்பு ஏற்பட்டு அந்த பார்ட்டிகல்ஸை நாம இழந்திருப்போம். அதோட ஃப்ராஸ்டி ஏவா பிளாஸ்டுக்கு மாட்டிக்குவான்னு நான் அவளை காப்பாத்திடுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்டா அவளுக்கு ஏதாவது ஆயிருந்தா என்னடா பண்றது? சரி விடு சிஸ்கும், அதான் எனக்கு ஒண்ணு ஆகல. இப்ப அடுத்து என்ன பண்றது? நாம ஏவாக்கு தெரியாம கேட்வேவை திறக்கணும்னா முதல்ல அவளை திசை திருப்பணும். இப்ப நான் போய் அதை எப்படி பண்றதுன்னு பாக்குறேன் அப்படின்னு ஒரு ரோபோ மாதிரி பேசிட்டு போறான். இன்னொரு பக்கம் சிட்டிசன்ல சிசிலும் அலேக்ராவும் பேரிக்கு கிடைச்ச ஸ்பிட்டிங் சக்தியை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்ப சிசில் அலேக்ரா இன்னமும் நாஷ் இழந்த வருத்தத்துல தான் இருக்கான்றத உணர்ந்து அவளுக்கு ஆறுதல் சொல்றாங்க. இல்ல சிசில், என் அப்பா நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே என்ன விட்டுட்டு போயிட்டாரு. அதனாலதான் என்னால நாஷ் கூட சரியா பழக முடியல. ஆனா நான் இப்ப தயாரா இருக்கும் போது அவர் இல்லாம போயிட்டாரு சிசில். நீ ஏண்டி அப்படி நினைக்கிற? வேணும்னா அவரோட பொருட்களை உன் கூடவே வச்சுக்கும், அவரே உன் கூட இருக்கிற மாதிரி இருக்கும். அது உனக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் அலேக்ரா அப்படின்னு சொல்லி அவளை தேத்திட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஸ்டார் லாப்ஸ்ல பேரி தான் ஏவாவை பத்தின உண்மைகளை கண்டுபிடிச்சிட்டதா சொல்லி ஏவாவோட நேரலை பேட்டிய மானிட்டர்ல போடுறான். அதுல ஏவா, நான் என்னுடைய தொழில்நுட்பங்களை உலகத்தை மேம்படுத்துறதுக்காக பயன்படுத்த போறேன். அது மூலியமா பல நல்ல விஷயங்கள் இந்த இடத்துல உருவாகும் அப்படின்னு பேசிட்டு இருக்கா. இதை ஏன்டா போட்டு காட்டுற? கார்வார் சாகும் போது ஏவாவை பார்த்து என் பொண்டாட்டி செத்துட்டா, நீ மனுஷ இல்லன்னு சொன்னான். அதனால நானும் ஏவாவோட பிஹேவியர், பாடி லாங்குவேஜ், ஹேண்ட் ரைட்டிங் எல்லாத்தையும் சோதிச்சு பார்த்தேன். அவன் சொன்ன மாதிரியே இந்த ஏவா கார்வாரோட மனைவி ஏவா இல்ல, இவ ஒரு மிரர் டூப்ளிகேட். இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே பேரி. அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குப்பா. நான் மெக்லாக்கோட டேட்டா பேஸை ஹேக் பண்ணிட்டேன் அப்படின்னு ஏவா இருந்த காணொலியை போட்டு காட்டுறான். அதை பார்த்து டீம் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதோட அந்த காணொலியை பேட்டி நடக்கிற இடத்துலயும் நேரடியா விட்டுறாயா. அதை பார்த்தாங்க இருக்கிற எல்லாரும் அதிர்ச்சியாக ஏவா அரண்டு போய் அதை நிறுத்துங்கன்னு கத்த ஆரம்பிக்கிறா. அப்ப கிளாஸ் உடைஞ்சு பக்கத்துல இருந்த ஆன்டி மேல படுது. அப்பனா நீ தான் ஏவா கொன்னியா? நீ ஒரு மெட்டாவா அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்க அவ சன்ஷைனை கூப்பிடுறா. அவகிட்ட இருந்து அந்த விஷயத்த மறைச்சதால சன்ஷைன் அவளை விட்டுட்டு மறைஞ்சு போயிடுறா. இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒண்ணு கொலகாரி இல்ல, என்ன விட்டுருங்க நான் போறேன் அப்படின்னு அந்த மானிட்டர் மூலமாவே அங்க இருந்து தப்பிச்சு போயிடுறா. டேய் பேரி, ஏன்டா அப்படி பண்ண? அவளை திசை திருப்பதான் அப்படி பண்ண. அப்பதான் அவளால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீ அவளை மனதளவுல சுக்குநூறா உடைச்சிட்ட பேரி, அப்பதானே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். நம்ம பேரிக்கு ஏதோ ஆயிருச்சு சிஸ்கோ. ஆமா ஃப்ராஸ்டி, அது என்னன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சிஸ்கோ சொல்றான். இங்க பேரி நேரா ஸ்பீட் லேபுக்கு வந்து அவன் ஏற்கனவே கண்டுபிடிச்சதா கிடியன் கிட்ட கேக்குறான். கிடியன் அதை ப்ராசஸ் பண்ணிட்டு டீமால கண்ணாடி பரிமாணத்துல இருக்கக்கூடிய 3 பேரையுமே ஒரே நேரத்துல காப்பாத்த முடியாதுன்னு சொல்லிடுறான். இத பத்தி டீம் கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு பேரி தலைக்குள்ளே அந்த காட்சியை ஓட்டி பாக்குறான். அதுல அவன் டீம் கிட்ட டெக் ஆன் டிவைஸ்ல இருக்கிற பார்ட்டிகல்ஸை வச்சு நம்மளால 3 பேரையும் காப்பாத்த முடியாது அப்படின்னு சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐரிஸ் ரொம்ப நாளா அங்க இருக்கிறதால அவளை காப்பாத்த
பயன்படுத்த அதிக அளவுல டார்க் மேட்டர் போட்டான்ஸ் தேவைப்படும். நம்ம கிட்ட இருக்கிற போட்டான்ஸை வச்சு ஒன்னு கமிலா சிங் 2 பேரையும் காப்பாத்தலாம், இல்லனா ஐரிஸை மட்டும் காப்பாத்தலாம். அதனால நாம இப்ப யாரை காப்பாத்தணுங்கிறத நீங்களே தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்ல டீம் வேற வழியே இல்லாம கமிலா சிங்கை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா பேரிக்கு இதுல விருப்பம் இல்ல. இப்படி அந்த சிமுலேஷன் பேரியோட மைண்டுக்குள்ளே முடிஞ்சிடுது. அதனால பேரி அந்த விஷயத்த டீம் கிட்ட சொல்ல வேணாம்னு முடிவு பண்ணிடுறான். கொஞ்ச நேரத்திலேயே ஐரிஸை வெளியே கூட்டிட்டு வர தயாராகி அவன் மெசேஜ் பண்ணபடியே ஸ்பீட் லேப்க்கு டார்கெட் பண்றான். அப்ப கரெக்டா அங்க வந்து சிஸ்கோ ஆர்டிபிஷியல் ஸ்பீட் ஃபோர்ஸ்ல நான் ஒரு பிரச்சனையை கண்டுபிடிச்சிருக்கேன் பேரி. நம்ம நோராவோட புக்ல படிச்ச மாதிரியே தான் அவனோட ஸ்பீட் ஃபோர்ஸ் மிஷினை நிலைப்படுத்த அவனோட நெகட்டிவ் எமோஷனை பயன்படுத்தினான். ஆனா நம்ம அப்படி பண்ணக்கூடாதுன்னு ஆர்கான் ஜெரான் சப்ஸ்டன்ஸை பயன்படுத்தணும்ல, அதுதான் இப்போ உன்னோட எமோஷன்ஸையும் மொத்தமா எடுத்துருச்சு. நாம உடனே இதை சரி பண்ணி ஆகணும் பேரி. நான் இப்படியே இருந்தாதான் நம்மளால ஏவாவை தடுக்க முடியும் சிஸ்கோ. அப்படி இல்ல பேரி, இப்ப நீயாவே இல்ல, உன்னோட பலமே உன்னோட அன்பு தான்டா அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்கோ பக்கத்துல வரான். அப்ப அந்த மானிட்டரை பாத்துட்டான். எதுக்காகடா நீ ஐரிஸை மட்டும் டார்கெட் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்க, அப்பதான் பேரி அவன் பண்ண சிமுலேஷனை பத்தி சிஸ்கோட சொல்றான். டே, நாங்க எப்படி ஐரிஸை விட்டுட்டு மத்தவங்களை அழைச்சிட்டு வரதுக்கு ஒத்துக்குவோம்னு நினைச்ச, இது என்ன கால்குலேஷன்ஸ் நினைச்சியா? இது எமோஷன்ஸ்டா. கண்டிப்பா நாங்க இதுக்கு வேற வழியை கண்டுபிடிக்கலாம்னு தான் சொல்லிருப்போம். இங்க பாரு பேரி, நீ ஐரிஸை மிஸ் பண்றேன்னு எனக்கு புரியுது. இது அதை பத்தினது இல்ல சிஸ்கோ. ஐரிஸ் தான் ரொம்ப நாளா அங்கே இருந்திருக்கா. அவளை வச்சு நம்ம ஏவாவை தடுக்கலாம், ஆனா மத்தவங்களை காப்பாத்தணும்னா அதனால எந்த பிரயோஜனமும் இல்ல அப்படின்னு சொல்ல சிஸ்கோ செம்ம கடுப்பாகி அங்க இருக்கிற ஒரு துப்பாக்கி எடுத்து அவன் முன்னாடி நின்றான். அப்ப ஃப்ராஸ்டி அவனை சுத்து போடுறா. அலேக்ராவும் நேஷோட பேக மாட்டிக்கிட்டு அங்க வந்து நிக்கிறா. இது நீ இல்ல பேரி, நாங்க கண்டிப்பா உன்னை சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல பேரி அவனோட மாஸ்க போட்டுக்கிட்டேன். ஐரிஸ் கண்டிப்பா இதுக்கு ஒத்துக்குவா சிஸ்கோ அப்படின்னு சொல்றான். சத்தியமா அவ இதுக்கு ஒத்துக்க மாட்டாடான்னு சிஸ்கோ பேரிய சொல்றான். ஆனா பேரி கொஞ்சம் யோசிச்சுட்டு பக்கத்துல இருக்கிற குவாண்டம் பால அவங்க மேல வீசுறான். அதோட அவங்க 2 பேரையும் அடிச்சு போட்டுட்டு ஃப்ராஸ்டி கிட்ட வர ஃப்ராஸ்டி வெலாசிட்டி எக்ஸ் எடுத்துக்கிறா. அதனால அவளுக்கு ஸ்பீட் கிடைச்சு வேகமா ஓட ஆரம்பிச்சிடுறா. பேரி அவளை துரத்திட்டு போறான். அவ ஐஸ் பிளாஸ்ட் விட்டு அடிக்கிறா. பேரி அதையும் சமாளிச்சு ஐஸ் கட்டியை உடைச்சிட்டு வந்து ஃப்ராஸ்டி அடிக்கிறான். அடிச்ச அடியில அவன் பறந்து போய் விழ, உன்னோட சக்தி இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிடும் ஃப்ராஸ்டி, இதுல உன்னால ஜெயிக்க முடியாது, அதையும் பாத்துறோம் பேரி அப்படின்னு ஃப்ராஸ்டி லைட்னிங் ஐஸையும் கலந்து விட்டு அடிச்சு தூக்கி எறிகிறா. அப்ப அங்க வந்து அலேக்ரா நேஷோட புகை குண்டை போட்டு பேரிய ஸ்டாலாப்ஸ்க்கு அனுப்பிடுறா. அங்க மறுபடியும் டீம் அவனை சுத்து போட்டு நிக்க, நீங்க தோத்துட்டீங்க சிஸ்கோ அப்படின்னு பேரி சொல்லி வாய மூடல. அப்ப பேரி எறிஞ்ச அந்த பால் அங்கேயும் இங்கேயும் பவுன்ஸ் ஆகி சிஸ்கோ அடிச்சிருது. அவன் தெரியாம அலேக்ரா வச்சிருந்த கல்ல சுட அந்த அலேக்ரா மேலேயும் ஃப்ராஸ்டி மேலேயும் பட்டுருது. பேரி அந்த குவாண்டம் பால புடிச்சிடறான். அவங்க 3 பேரும் அங்க மயங்கி கிடக்குறாங்க. பேரி கேட்வேவை திறக்கிற வேலையை ஆரம்பிக்கிறான். அதே நேரத்துல கண்ணாடி பரிமாணத்துல இருக்க ஐரிஸ் கமிலாவை கூட்டிட்டு ஸ்பீட் லேப்க்கு வரா. அங்கேயும் ஸ்பீட் ஃபோர்ஸ் மிஷின்லாம் இருக்கு. அதை பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டு ஐரிஸ் நடந்து வர சிங்கும் தடுமாறினபடி அங்க வந்து சேர்றாரு. அவரு தன்னை காப்பாத்தும்படி ஐரிஸை கூப்பிடுறாரு. அப்ப திடீர்னு அவரோட கண்ணு சில்வர் ஆகி மயங்கி விழுந்துடுறாரு. இது கண்டிப்பா மிரர் கனால ஏற்பட்ட விளைவாதான் இருக்கும். அது எப்படி உனக்கு தெரியும்? எனக்கு தெரியல கமிலா, ஆனா எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல கமிலாவும் சிங் மாதிரியே மயங்கி விழுந்துடுறா. அப்ப கரெக்டா பேரி அந்த கேட்வேவை திறந்துடுறான். ஐரிஸ் அவனை பார்த்து சந்தோஷப்படுறா. நீ வந்துட்டியா பேரி? சீக்கிரமா முதல்ல இவங்க 2 பேரையும் கூட்டிட்டு போ, இவங்க 2 பேரும் ஆபத்துல இருக்காங்க. இல்ல ஐரிஸ், நான் ஒன்ன மட்டும் தான் கூட்டிட்டு போக வந்தேன். ஏன்னா என்னால எல்லாரையும் அழைச்சிட்டு போக முடியாது. அதோட உனக்கு தான் ஏவ பத்தி நல்லா தெரியுமே. லூசு மாதிரி வளராம முதல்ல அவங்கள காப்பாத்து பேரி. என்னோட சிமுலேஷன்ல நீ இப்படிலாம் பேசவே இல்லையே. பரவாயில்ல, இப்ப நீ மட்டும் தான் வந்தாகணும் அப்படின்னு மேக்னெட்டிக் ஃபோர்ஸால அவளை மட்டும் இழுக்கிறான். ஆனா ஐரிஸ் அவங்க இல்லாம நான் வர மாட்டேன்னு அவளோட மைண்ட வச்சு தடுக்கிறா. அது கேட்வேவே பாதிக்க பேரி மேக்னெட்டிக் ஃபோர்ஸோட பவர் அதிகப்படுத்தி அவளை உள்ள எடுத்துறான். அவ இந்த உலகத்துக்கு வந்த உடனே வலிப்பு வந்த மாதிரி துடிக்க ஆரம்பிச்சிடுறா. பேரிக்கு இப்ப என்ன பண்றதுனே தெரியல. சுத்தி பார்த்தா நண்பர்கள் எல்லாரும் மயங்கி கிடக்குறாங்க. இவன் மட்டும் தனியா இருக்கான். அப்ப பேரி தான் பண்ண தப்ப உணர்ந்து அந்த ஆர்டிபிஷியல் ஸ்பீட் ஃபோர்ஸ் மெஷினையே தண்டு போட்டால காலி பண்ணிடுறான். அதனால அவனோட சக்தி அவனை விட்டு போயிடுது. இப்ப என்ன பண்றதுனே தெரியாம ஐரிஸ் பக்கத்திலே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கு. மெக்கலாக்ல ஏவா, இது என்னோட உலகம் இல்ல, இது என்னோட உலகம் இல்ல அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி புலம்பிட்டு இருக்கா. அப்ப செய்திகள்ல அவளை போட்டு கிழிச்சிட்டு இருக்காங்க. அத பார்த்து மேலும் காண்டான அவளுக்கு ஒரு யோசனை வருது. இதை என்னோட உலகமா மாத்திரேன் அப்படின்னு சொல்லி அவளோட வேலையை ஆரம்பிக்கிறா. அதோட தொடக்கமா சிசிபிடி லிப்ட்ல போயிட்டு இருந்த ஒரு லேடி ஆபீசரை கண்ணாடி வழியாவே உள்ள எடுத்துறா. அப்படியே கட் பண்ணி பாஸ்ட்ல நடந்ததை காட்டுறாங்க. அதுல ஒன்னாம் பூமி ஹாரிசன் வெல்ஸோட உடலை தான் எடுத்துக்கிறான். அதனால ஹாரிசன் வெல்ஸோட உடம்பு மம்மி மாதிரி ஆக அந்த உடலை பக்கத்திலே ஒரு குழிய தோண்டி போட்டு மூடிட்டு போயிடுறான். இப்ப பிரசன்ட்ல அந்த இடத்த காட்டுறாங்க. அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து உருவெடுக்குது. அப்ப ஒன்னாம் பூமியை சேர்ந்த ஹாரிசன் வெல்ஸ் திரும்ப வந்துறாரு. இன்னொரு பக்கம் ஸ்டார் லாப்ஸ்ல மயக்கத்துல இருந்து டீம் கண்மொழிக்கிறாங்க. திரும்பி பார்த்தா ஸ்பீட் ஃபோர்ஸ் மெஷின் செயலிழந்து கிடக்கு. பேரி வேற ஐரிஸ் பக்கத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க. உடனே ஐரிஸ பென்பேக்கு கூட்டிட்டு வந்து கேட்லின் அவளை சோதிச்சு பாக்குறா. ஐரிஸ்க்கு என்னாச்சு கேட்லின்? அவளுக்கு சரியாயிடும்ல? நீ வழுக்கட்டாயமா அவளை இழுத்ததால அவளோட பிரெயின் வேவ்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கு பேரி. இப்ப இதை எப்படி சரி பண்றதுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் என்னால முடிஞ்சதை நான் முயற்சி பண்ணி பாக்குறேன். தயவு செஞ்சு எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க காய்ஸ். நான் தெரியாம அப்படி பண்ணிட்டேன். பரவாயில்ல பேரி, அது நீ இல்லன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். எங்களால அதை புரிஞ்சுக்க முடியுது. நீ எதுக்கும் கவலைப்படாத. நம்ம எப்படியாவது ஐரிஸ், கமிலா சிங் 3 பேரையும் காப்பாத்திடலாம். அதோட ஏவாவையும் தடுத்து நிறுத்திடலாம்டா. இப்ப என்கிட்ட ஸ்பீட் இல்ல கேட்லின், என்னால என்ன பண்ண முடியும்? டே, நான் மறுபடியும் அந்த மிஷினை உருவாக்குறேன்டா. இந்த தடவை இன்னர் சப்ஸ்டன்ஸை மட்டும் சரி
சரி பண்ணா போதும். இல்ல சிஸ்கோ, அது சரிப்பட்டு வராது. நானும் தான் மாதிரி ஆக விரும்பலடா. ஸ்பீட் ஃபோர்ஸ் செத்ததாவே இருக்கட்டும். இனிமே நான் ஃபிளாஷா இருக்க போறதில்ல அப்படின்னு சொல்லி அந்த மோதிரத்தை கட்டி வச்சுட்டு போயிடுறான். இன்னொரு பக்கம் சிசிபிடில தங்களோட உறவினர்களே தங்களை தாக்குறாங்கன்னு சொல்லி நிறைய கால் வருது. அதனால சிசிபிடியே பயங்கர பரபரப்பா இருக்கு. அந்த நேரத்துல அங்க வந்த சூவோட அம்மா அப்பா, எங்களோட மகளை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க, அவ ஏதோ ஒரு ஆபத்துல இருக்கா அப்படின்னு பதட்டமா சொல்றாங்க. அப்ப பின்னாடி ஒரு ஆபீசர் ஜோவை தனியா கூப்பிட்டு வர, யாராதுன்னு பார்த்தா அது சூ. நீ ஏமா இங்க வந்த? நீ ரால்ஃப் கூட இருப்பால நினைச்சேன். ரால்ஃப் என்ன விடுவிக்க ஆதாரத்தை தேடி மெக்லாக்கு போயிருக்கான். அதோட அங்க நிக்கிறவங்களே என்னோட அம்மா அப்பா இல்ல ஜோ. அவங்க 2 பேரும் மிரர் டூப்ளிகேட்ஸ். ஐயோ, அப்ப இதெல்லாம் ஏவாவோட வேலையா அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்க, பக்கத்துல இருந்த கண்ணாடி மூலமா ஏவா ஜோவியை உள்ள இருக்க பாக்குறா. ஆனா ஜோ ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிடுறாரு. அப்ப சூக்கு ரால்ஃப் கிட்ட இருந்து மெசேஜ் வர உடனே அவளும் மெக்லாக்கு கிளம்பிடுறா. அதே நேரத்துல செஸ்டர் திரும்ப ஸ்டாலாப்ஸ்க்கு வந்துடுறான். அவனும் தன்னை ஏவா பிடிக்க பார்த்தான்னு டீம் கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். சிஸ்கோ அங்க வரான். ஜோ இப்பதான்ப்பா கால் பண்ணாரு. மொத்த நகரமும் ஏவாவால பாதிக்கப்பட்டு இருக்கான். கண்ணாடி மட்டும் இல்லாம பிரதிபலிக்கக்கூடிய ஒவ்வொரு சர்ஃபேஸ்ல இருந்தும் ஆளுங்களை தூக்குறாப்பா. அப்ப உடனே ஜோக்கு கால் பண்ணி நகரம் முழுக்க இருக்கிற எல்லா லைட்ஸையும் கட் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்ல சிஸ்கோவும் கால் பண்ணி சொல்லிடுறான். நான் பேசிட்டேன்ப்பா, ஜோ மேயர்ட்ட பேசுறதா சொல்லிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்லாப்ஸ் உள்ள இருக்கிற எல்லா ஜன்னலையும் மூடிடுறான். அதோட அங்க இருக்கிற லைட்ஸையும் ஆஃப் பண்ணிடுறான். பாரி தன்னால எதுவுமே பண்ண முடியலன்னு கவலையா அந்த ஜன்னலையை பார்த்துட்டு இருக்கேன். அங்க இருந்த சின்ன லைட் அதுல பட்டு ரெஃப்ளெக்ஷன் ஆகுது. அப்ப ஏவா பாரிய மெக்லாக்கு எடுத்துட்டு வந்துடுறா. இங்க பாரு பாரி, உன்னால என்ன தடுக்க முடியாது. என் புருஷன் மாதிரியான ஆளுங்க இந்த பூமியவே அழிச்சிட்டு இருக்காங்க. நான் அதை காப்பாத்த தானே முயற்சி பண்றேன். நான் இங்க யாரையும் கொல்ல வரல. உங்களை கண்ணாடி பரிமாணத்துக்கு போங்கன்னு தானே சொல்றேன். நான் என்னோட மிரர் டூப்ளிகேட்ஸ வச்சு இந்த பூமியவே செழிப்பாக்க தான் முயற்சி பண்றேன். ஒழுங்கா அதை புரிஞ்சுக்கிட்டு நீயே உன் மக்களை வழி நடத்தி கண்ணாடி பரிமாணத்துக்குள்ள கூட்டிட்டு போயிடு. எங்க எல்லாரையும் அங்க அனுப்பிட்டு நீங்க என்ன பண்ண போற? நான் உங்களை மாதிரி மனுஷி இல்லடா. என்னால இந்த பூமியை மேம்படுத்த முடியும். நான் உங்களை விட சிறந்தவங்கிறதுனால தான் உன் மேல கருணை காட்டி உயிரோட விடுறேன். அதனால நான் சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு சரியான முடிவை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் டீம் பாரி மெக்லாக்ல தான் இருக்கான்றத கண்டுபிடிச்சு அங்க கிளம்புறாங்க. அப்ப பாரியே திரும்ப வந்துடுறான். எப்படிடா திரும்ப வந்த? அவளே என்ன விடுடாப்பா, அவளை நம்மளால தடுக்க முடியாது. அவ ரொம்ப சக்தி வாய்ந்தவளா இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு லான்ச்சுக்கு வந்து கண் கலங்கினபடி உட்கார்ந்துருக்கான். அப்ப ஹாரிசன் வெல்ஸ் அங்க வராரு. அவரை பார்த்தோன்னே பாரி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறான். எல்லா வெல்ஸும் தான் இறந்துட்டாங்களே, நீங்க எப்படி வந்தீங்க? நீ சொல்ற மாதிரி எல்லா வெல்ஸும் போயிட்டாங்க தான் பாரி. ஆனா இந்த பிரபஞ்சத்தோட சமநிலை சரியா இருக்கணும்னா இங்க ஒரு வெல்ஸ் இருந்தே ஆகணும். என்னால இதை நம்பவே முடியலங்க. இருக்கிற வெல்ஸ்லயே நான் உங்களை பார்க்க தான் ரொம்ப ஆசைப்பட்டேன். நான் பாரி அலன். எனக்கு தெரியும் பாரி, எல்லா வெல்ஸும் மறைஞ்சிருந்தாலும் அவங்களோட நினைவுகள் எல்லாமே என் கூட தான் இருக்கு. அதனாலதான் நான் உனக்கு உதவி செய்ய வந்திருக்கேன். என்னோட சக்தி இழந்ததால ஏவாவை என்னால தடுக்க முடியாது ஹாரி. உன்னோட சக்தி ஒன்னும் உன்னோட ஸ்பீடு இல்ல பாரி. உன் சக்தியே உன்னோட அன்பு தான். அதனால தானே உன் அன்பின் பேரகானா தேர்ந்தெடுத்தாங்க. அதனால அந்த அன்பு நோக்கி ஓடு பாரி. உன்னால கண்டிப்பா ஏவாவை ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்ல அவன் உடனே ஐரிஸ பார்க்க போறான். அப்ப அங்க வந்து அலேக்ரா ஹாரிய நேஷன் நினைச்சு ஓடி வந்து அவரை கட்டி பிடிச்சுக்கிறா. அப்ப அங்க வந்த டீமும் அவரை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஆமா, இவர் எந்த வெல்ஸ்? டேய், நான் தாண்டா ஒரிஜினல் ஹாரிசன் வெல்ஸ் அப்படின்னு என்னாச்சுங்கிறத அவங்களுக்கு புளி போட்டு விளக்கிட்டு இருக்காரு. அப்ப சூ அடிப்பட்ட காயத்தோட அங்க வரா. அவ கூடவே ரால்ஃபும் ஒழுகுன நிலையில தீஞ்சு போய் வரான். டேய், என்னாச்சுடா உனக்கு? நாங்க எவிடன்ஸ் எடுக்கிறதுக்காக மெக்லாக்கு போயிருந்தோம்ப்பா. ஆனா ஏவா அந்த இடத்தையே வெடிக்க வச்சுட்டா. எங்களுக்கு இந்த டிரைவ் மட்டும் தான் அங்க கிடைச்சது. உங்களால ரால்ஃப சரி பண்ண முடியுமா? எங்க கிட்ட மொபைல் பயோஜெனிக் கண்டெய்ன்மெண்ட் இருக்கு, நான் அவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு சிஸ்கோ ரால்ஃப் அழைச்சிட்டு போறான். செஸ்டர் அந்த டிரைவ்ல இருக்கிறத போட்டு காட்டி இதை வச்சு சூவ நாம கார்வார் பிரச்சனையில இருந்து காப்பாத்தலாம்னு சொல்றான். இன்னொரு பக்கம் பாரி ஐரிஸோட பக்கத்துல உட்கார்ந்து என்னோட மொத்த அன்பும் நீ மட்டும் தான் ஐரிஸ், தயவு செஞ்சு என்கிட்ட திரும்ப வந்துரு அப்படின்னு அவளோட கையை தொட போறான். அப்போ ஒரு ஸ்பார்க் ஏற்படுது. உடனே 2 பேருக்குமே ஐரிஸ் பாரிய தொட்டப்ப ஏற்பட்ட ஸ்பார்க் ஞாபகம் வருது. கண் முழிச்ச ஐரிஸ் பாரிய திரும்ப பார்க்க பாரிக்கு ஒரு யோசனை தோணி அதை டீம் கிட்ட சொல்றான். ஐரிஸ வச்சு நம்மளால ஸ்பீட் ஃபோர்ஸ் உருவாக்க முடியும் காய்ஸ். ஐரிஸ நான் தொட்டப்போ ஸ்பீட் ஃபோர்ஸ் உணர்ந்தேன். அது எப்படிடா சாத்தியம்? சாத்தியம் தான் சிஸ்கோ. ஸ்பீட் ஃபோர்ஸ்ங்கிறது இந்த யூனிவர்ஸோட ஒரு பாகம். அதனால அது அழிஞ்சு போறதுக்கு வாய்ப்பே இல்ல. அப்படின்னா ஐரிஸ்குள்ளேயும் ஸ்பீட் ஃபோர்ஸ் இருக்கு. அதனாலதான் அன்பின் பேரகானா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன். எல்லாத்துக்குமே காரணம் எங்களோட அன்பு தான். அதோட ஐரிஸும் ஒரு தடவை ஸ்பீட்ஸா இருந்திருக்கால. சரிதான் பாரி. அதனாலதான் நோராவோட மின்னல் பர்பிளாவும் எல்லோவும் இருந்திருக்கு. அப்ப சரி, நாங்க அந்த ஸ்பீட் ஃபோர்ஸ் மிஷினை திரும்ப தயார் பண்றோம் அப்படின்னு ஹாரியும் சிஸ்கோவும் கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் சிசில் ஜோவை பார்க்க சிசிபிடிக்கு வராங்க. அங்க எல்லா இடத்துலயும் கண்ணாடி மறைஞ்சு பேப்பர் ஓடப்பட்டிருக்கு. ஒரு இடத்துல மட்டும் பேப்பர் கிழிஞ்சிருக்கு. அப்போ ஒரு மிரர் டூப்ளிகேட் அங்க வந்து அவங்கள பிடிக்க பார்க்க ஜோ மேல இருக்க சிசி லேபுக்கு வந்து கதவை மூடிட்டாரு. ஆனா அங்க எல்லா பேப்பரும் கிழிஞ்சிருக்கு. அந்த மிரர் டூப்ளிகேட் மேல வந்து கதவை உடைச்சிட்டு இருக்கா. ஜோ ஒரு வெண்ட திறந்து அது வழியா சிசில தப்பிக்க சொல்றாரு. அதே நேரத்துல ஸ்டார்லாப்ஸ்ல டீம் ஸ்பீட் ஃபோர்ஸ் மிஷினை சரி பண்ணிடுறாங்க. டேய் பாரி, நீ சொல்ற மாதிரி ஐரிஸ்குள்ள ஸ்பீட் ஃபோர்ஸ் இல்லனா உன்னால இந்த சக்தியை கட்டுப்படுத்த முடியாதுடா. மொத்தமா நீ அழிஞ்சு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஐரிஸ் எழுந்து வந்து அந்த ஃபியூஷன் ஸ்பியர்ல கைய வைக்கிறா. அத பார்த்தோனே பாரிக்கு நம்பிக்கை வந்து ஓட ஆரம்பிக்கிறான். ஹாரிஸ் சொன்ன மாதிரி ஐரிஸ காதலிச்சது, டீம் கூட அன்பா இருந்தது, நோரா கூட அன்பா இருந்ததுன்னு எல்லா ஞாபகங்களையும் நோக்கி ஓடி அந்த நினைவுகளை ஆர்கானிக் ரெசெப்டரா மாத்துறான். அப்ப ஃபியூஷன் ஸ்பியர் சார்ஜ் ஆகி ஐரிஸ்குள்ள இருக்கிற ஸ்பீட் ஃபோர்ஸ் வெளிப்படுது. அந்த மெஷின்
மிஷின் ஸ்பீட் ஃபோர்ஸை உருவாக்குது. அப்ப ஹாரி சைடுல எதையும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காரு. அந்த நேரத்துல மின்னல் பேரி மேல பட பேரிக்கு மறுபடியும் சக்தி கிடைச்சிடுது. ஐரிஸ் ஓடி போய் அவனை கட்டி பிடிச்சுக்கிறா. பேரி ஐரிஸ் கிட்ட எப்பயுமே நீ தான் என்னோட லைட்னிங் ராட் ஐரிஸ் அப்படின்னு பேரி சொல்றான். இன்னொரு பக்கம் சிசிபிடில அந்த மிரர் டூப்ளிகேட் டோரை உடைச்சிடுது. ஆனா அங்க யாரையுமே காணோம். ஜோ துப்பாக்கியோட தயாரா நிக்க திடீர்னு சிசிலோட மிரர் டூப்ளிகேட் பின்னாடி வந்துருது. இந்த ஏவா சிசிலையும் பிடிச்சிட்டா போலங்க. உனக்கு சிசில் வேணும்னா ஒழுங்கா அந்த கண்ணாடிக்குள்ள போ அப்படின்னு சொல்ல ஜோவும் வேற வழியே இல்லாம அந்த கண்ணாடிக்குள்ள போக தயாராகிறாரு. வெளியே ஏவா நகரத்துல உள்ள மொத்த மக்களையும் துண்ட காணும் துணிய காணும் ஓட விட்டுட்டு இருக்கா. அப்ப பிளாஷ் அங்க இருக்கிற மக்கள் அப்புறப்படுத்திட்டாங்க. வந்து இதோட உன் கதை முடிஞ்சிருச்சு ஏவான்னு சொல்ல சிஸ்கோ பின்னாடி வந்து அவளை தாக்குறான். ஆனா தலைவன் வைப் மாதிரி ஒரு சூட்டை உருவாக்கிட்டு வந்திருக்காங்க. அதோட ஃப்ராஸ்டிங் கலருங்கிறா. நீ மட்டும் தான் டீமா இருக்குவியா? இப்ப நான் என்னோட டீமா இருக்கிறான் பாருடா அப்படின்னு பல மிரர் டூப்ளிகேட்ஸ் உருவாக்குறா. அங்க இருக்கிற பல ஏவாக்கள் கூட டீம் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் பிளாஷ் சும்மா பூந்து பூந்து விளையாடுறான். இன்னொரு பக்கம் சிஸ்கோவும் ஃப்ராஸ்டியும் அடிச்சு தம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு சிஸ்கோவோட கான்லெட் வேலை செய்யாம போயிடுது. ஆனாலும் சிஸ்கோ அதுங்களை கையாலே அடிச்சு பழகுறான். டீம் எவ்வளவுதான் சமாளிச்சாலும் இந்த மிரர் டூப்ளிகேட்ஸ் வந்துகிட்டே இருக்காளுங்க. அதனால பிளாஷ் சுத்தி சுத்தி ஓடி தண்டர் போல்ட செயினா உருவாக்கி சுத்தி இருக்கிற அவனுங்களை மொத்தமா போட்டு தள்ளிடுறான். ஆனா அப்பாவும் அவளுங்களை அவனால சமாளிக்கவே முடியல. ஏவா அவனை கொல்ல போக ஐரிஸ் புகை குண்டு மூலியமா அங்க வந்துடுறா. தயவு செஞ்சு எல்லாத்தையும் நிறுத்தியவா, நீ இப்ப இந்த பூமியவே அழிச்சிட்டு இருக்க. யார பாத்திரி அடிக்கிறதா சொல்ற? நீங்க தான் இந்த பூமியவே அழிச்சிட்டு இருக்கீங்க. மனுஷங்களை விட நாங்க தான் இங்க வாழ தகுதியானவங்க அப்படின்னு கண்ணாடியாலே ஐரிஸ தாக்குறா. ஆனா ஐரிஸ் அதை கட்டுப்படுத்தி அந்த கண்ணாடிய பின்னாடி எரிஞ்சிடுறா. இதெல்லாம் நம்ம எப்படி பண்றோம்னு ஐரிஸ்கே ஒரே குழப்பமா இருக்குன்னா பாத்தீங்களா? நீ இந்த பூமியை காப்பாத்துறன்னு தானே சொன்னையவா? உன்னை சுத்தி பாரு, உன்னோட டூப்ளிகேட்ஸ் ரொம்ப கொடூரமா நடந்துக்கிறாங்க. என்னோட டூப்ளிகேட் அவ விருப்பப்படி இங்க வாழ ஆசைப்பட்டா. ஆனா அவங்க எல்லாம் மக்களை குடும்பப்படுத்தி வெறுப்போடையும் கோவத்தோடையும் செயல்படுறாங்க. இததான் நீ ஆசைப்பட்டியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க பிளாஷ் எழுந்து வரான். ஏவா சுத்தி எல்லாத்தையும் பார்த்துட்டு, இல்ல ஐரிஸ், நான் நல்லது பண்ணதான் ஆசைப்பட்டேன். ஆனா நான் இப்போ தோத்துட்டேன். இப்போ உன்னால இதை தடுத்து நிறுத்த முடியும் ஏவா. தயவு செஞ்சு அந்த மிரர் டூப்ளிகேட்ஸை தடுத்து நிறுத்து அப்படின்னு சொல்ல ஏவாவும் அந்த மிரர் டூப்ளிகேட்ஸை பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறா. அதனால அவங்க எல்லாரும் அழிக்க முயற்சி பண்றா. அவங்க எல்லாரும் ரொம்பவே வலிமையா இருக்கிறதால ஏவாவால அவங்கள அழிக்க முடியல. அதனால பேரி ஐரிஸும் அவ கூட கை கோர்த்து அவளுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அவ ஒரு பெரிய பிளாஸ்ட உருவாக்கி மொத்த மிரர் டூப்ளிகேட்ஸையும் அழிச்சிடுறா. அதனால ஜோவை பிடிக்க வந்த சிசிலோட டூப்ளிகேட்டும் அழிஞ்சிடுது. ஏவா அவளோட சக்தியை பயன்படுத்தி கண்ணாடி பரிமாணத்துல வச்சிருந்த எல்லாரையும் வெளியே கூட்டிட்டு வந்துடுறா. சிங் சிசிபிடில வெளியே வந்துடுறாரு. சிசில் சிஎஸ்ஐ லேப்ல வெளியே வந்துடுறாங்க. கமிலா சிட்டிசன் கே வந்துடுறா. அதோட அவ சிஸ்கோவுக்கு கால் பண்ண உடனே சிஸ்கோவும் ஃப்ராஸ்டி அங்க கிளம்பிடுறாங்க. இப்ப நீ என்ன பண்ண போறேவா? நான் மறுபடியும் கண்ணாடி பரிமாணத்துக்குள்ளேயே போய் முதல்ல இருந்து ஆரம்பிக்க போறேன். ஆனா இந்த தடவை வெறுப்பும் கோவமும் இல்லாம அன்போட இருக்கிற மிரர் டூப்ளிகேட்ஸை உருவாக்க போறேன். அவங்க எல்லாரும் அவங்களோட வழியிலேயே சந்தோஷமா அங்க வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏவாங்கிறத கண்ணாடி வழியாவே கண்ணாடி பரிமாணத்துக்குள்ள போயிடுறா. மறுநாள் காலையில டீம் ஏவா அந்த உலகத்துல இருக்காளான்னு ஒரு தடவை மானிட்டர்ல செக் பண்ணி பாத்துக்கிறாங்க. அப்ப பேரி ஐரிஸ் கிட்ட இன்னமும் உன்னோட சக்தி உங்ககிட்ட இருக்கா ஐரிஸ்னு கேக்குறான். இல்ல பேரி, ஏவா கண்ணாடி பரிமாணத்துக்குள்ள போனப்பயே என்னோட சக்தியும் போயிடுச்சு. ஆமா ஹாரிசன் எங்க? அவர் இங்க இருந்து கிளம்ப போறாருப்பா. அதான் சிஸ்கோவும் அலைகிராவும் அவர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றான். காலப்பட்டகத்துல ஹாரிசன் வெல்ஸ் கிளம்ப தயாராயிட்டு இருக்காரு. அலைகிரா அவர்கிட்ட, நீங்க இங்கே எங்க கூடவே இருக்கலாமே, நீங்க ஏன் இங்க இருந்து போகணும்னு நினைக்கிறீங்க? அப்படிலாம் இல்லமா அலைகிரா, இப்பதான் எனக்கு என்னோட வாழ்க்கை திரும்ப கிடைச்சிருக்கு. இப்ப என்னால எந்த காலகட்டத்துக்கு வேணும்னாலும் போக முடியும். அதனால நான் என்னோட மனைவி டெஸ் கூட சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாரு. அலைகிராவும் சோகமாங்கிறது போயிடுறான். எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் புரியல ஹாரி, நாம இப்பதான் சந்திச்சிருப்போம், ஆனா உங்களை பிரியறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சிஸ்கோ வருத்தப்பட அவரு சிரிச்சுக்கிட்டே சிஸ்கோக்கு கை கொடுக்கறாரு. ஆமா, நீங்க எப்படி காலப்பயணம் பண்ணுவீங்க? இதோ இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சூவும் ரால்ஃபும் கூட கிளம்புறாங்க. ஆனா ரால்ஃப்க்கு முழுசா குணமாகறதால இன்னும் 2 நாள் அந்த சூட்டை போட்டுட்டு இருந்தாதான் சரியாகும் கேட்டேன்னு சொல்றான். சரிப்பா, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. என் அப்பாவும் அம்மாவும் இந்த பிரச்சனையில இருந்து இப்ப வெளியே வந்துட்டாங்க. நானும் மெக்லாக்ல கிடைச்ச ஆதாரத்தை ஜோ கிட்ட கொடுத்ததால இப்ப ஃப்ரீ ஆயிட்டேன். அதனால நாங்க 2 பேரும் இங்க இருந்து கிளம்பலான் இருக்கோம். நீயும் எங்க டீம்லயே சேர்ந்துக்கலாமே சூ? இல்ல கேட்லின், பிளாக் ஹோல் அழிஞ்சிட்டாலும் அந்த மாதிரியான ஆர்கனைசேஷன் இந்த பூமி முழுக்க இருக்கு. அது எல்லாத்தையும் நானும் ரால்ஃபும் சேர்ந்து காலி பண்ணிட்டு வரலான் இருக்கோம். சரி ஓகே, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க அப்படின்னு பேரி ரால்ஃப வழி அனுப்பி வைக்கிறான். கவலைப்படாத பேரி, நான் சீக்கிரமாவே வந்துருவேன் அப்படின்னு ரால்ஃப் சொல்றான். அப்படியே கட் பண்ணி 18 மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்ததை காட்டுறாங்க. அதுல ஐரிஸ் ஃபியூஷன் ஸ்பியரை தொட்டு ஸ்பீட் ஃபோர்ஸை உருவாக்குறான். அப்ப அந்த ஸ்பீட் ஃபோர்ஸ் பேரி மேல பட்ட உடனே ஒரு லைட்னிங் பெருசா உருவாகி வானத்துக்கு போய் மோத அந்த லைட்னிங் 4 உருவாகுது. இந்த லைட்னிங்ஸ் என்ன? இதுக்கான விடையை அடுத்த பார்ட்ல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்ஸும் எங்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களோட நோட்டிஃபிகேஷன் முதல்ல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எங்களை சோஷியல் மீடியாலையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கான லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.